ஹலோ ஆல். நம்ம நல்ல நியூட்ரிஷனுக்காக பேலன்ஸ் டயட் சாப்பிடணுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது கார்போஹைட்ரேட், ஃபேட் அண்ட் ப்ரோட்டீனை பேலன்ஸ்டாக சாப்பிடணுன்றது தெரியும். பட் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னாக்கா வெஜிடபிள்ஸில் லாட் ஆஃப் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்பார்ட் ஃப்ரம் தட் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட் என்ன பண்ணுனாக்கா நம்ம கட்டில் நம்ம சாப்பிடும்போது இந்த ஸ்டமக்கில் ஒரு ஃபுல்னஸ் கொடுக்கும். அது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் தட் இந்த ஃபைபர் கண்டென்ட் கட்டோட இன்ஃப்ளமேஷனை நிறைய குறைக்கும். இந்த கட்டோட இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சாலே ஜென்ரலாகவே ஹெல்த்தியாக இருப்பாங்க.